திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த மற்றொரு மூல இலக்கியமாக திகழ்வது திரு ஏகபாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு இலக்கிய அணி. அந்த புதிய இலக்கிய அணியிலே நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகையார் பிரமபுரத்துறை பெம்மான் எம்மான், பிரமபுரத்துறை பெம்மான் எம்மான் என்று ஓரடியே மீண்டும் மீண்டும் பயின்று வருவதாக ஒரு அற்புதமான செய்யுள் அமைப்பை நமக்காக வழங்கியிருக்கின்றார். அதாவது திரு ஏகபாதம் என்பது ஏகம் ஒன்று, பாதம் என்பது அடி. ஓரடியே அடுத்தடுத்த அடிகளில் பொருள் வேறுபடுமாறு 4 முறை மடித்து வந்து ஒரு பாடலாக அமைந்திருப்பதால் ஏகபாதம் என பெயர் பெற்றது. 12 பாடல்களை கொண்ட இப்பதிகத்தில் உள்ள தனிச்சிறப்பு சீர்காழி தலத்தினுடைய 12 திருப்பெயர்களை கொண்டு விளங்குவதுதான். இதில் நாம் முதல் பதிகத்தை, முதல் பாடலை இப்போது சிந்திப்போம். பிரமபுரத்துறை பெம்மான் எம்மான், பிரமபுரத்துறை பெம்மான் எம்மான், பிரமபுரத்துறை பெம்மான் எம்மான், பிரமபுரத்துறை பெம்மான் எம்மான். இந்த 4 வரிகளும் வேறு வேறு பொருள் கொண்டதாக அமைகிறது. குறிப்பாக 5வது பாடலை சுடர்மணி மாளிகை தோணிபுரத்தவன் என்ற அந்த பாடலை காண்போம். சுடர்மணியமம் ஆளிகை தோணி புறத்து அவன், சுடர்மணி மாளிகை தோள்புனி புறத்தவன், சுடர்மணி மாளிகை தோணி புறத்தவன், சுடர்மணி மாளிகை தோணி புறத்தவன். இதில் முதல் அடி சுடர்மணி இமம் ஆளி கை தோணி புறத்து அவன் என்ற பிரித்து பார்க்கும்போது சுடுகின்ற இடமாகிய மயானத்தை நடமாடும் இடமாக கொண்டு உப்புறங்களை எரித்து தும்பை மாலையை அணிந்தவன் என்ற பொருள்பட்டு, 2வது அடியிலே என் உச்சியில் சூடாய் மணியாய் திகழ்பவன் என்றும் என் மேல் அன்பு என்னும் மயக்கத்தை உடையவன் என்றும், 3வது அடியிலே சூரியனது களங்கத்தை போக்கிய கடலை போன்ற பிறவியை போக்கும் பொருட்டு தெப்பமாக உதவும் பிரணவ மந்திரத்தை ஆன்மாக்களின் செவியில் போதிப்பவன் என்றும், 4ஆம் அடியில் இவனே நவரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட மாளிகை சூழ்ந்த திரு தோணிபுரத்திலே எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானாவான் என்றும் இந்த இத்திரு ஏகபாதம் விளக்கப்படுகிறது. அதேபோல இந்த திரு ஏகபாதம் என்னும் இந்த புதிய இலக்கிய வகை அறிந்து அறிந்து நாம் ஓர்ந்து நினைக்கத்தக்க அற்புத திருப்பதிகமாக விளங்குகிறது. திருச்சிற்றம்பலம்.